ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மிராக்கல் பேபிஸ் தமிழ் 2.0. இந்த வீடியோ பார்த்துட்ருக்க அனைவருக்கும் குழந்தை வரம் கிடைக்க நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்னோடய ஒஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் என் லைஃப்பில் நான் மறக்கவே முடியாத விஷயத்தை தான் நான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னால் எனக்காகவும் என்னோடய பேபிக்காகவும் ப்ரேயர் பண்ணவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப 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 தேங்க்ஸ் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் நான் இந்த இடத்துல. ஸோ நான் எனக்கு உடம்பு முடியல அப்படின்னு நான் போஸ்ட் போட்டிருக்கும் போது நிறைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் எனக்கு தந்தீங்க. ஸோ எனக்கு ஃபீல் பண்ணி எனக்கு ப்ரேயர் பண்ணுறேன் அப்படின்னு சொன்ன எல்லா சிஸ்டர்ஸ்க்கும் நான் ரொம்ப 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 தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன். ஸோ என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம சேனலில் நான் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ நான் இது ஒரு அவேர்னஸ்ஸாக நீங்கள் எல்லாருமே எடுத்துக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ப்ரெக்னென்சி டைமில் எல்லாருமே நீங்கள் ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கும்போதோ இல்லை நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போதோ நம்மளுக்கு சின்ன விஷயங்கள் நம்ம ஈஸியாக எடுத்துக்கக்கூடாது. ஸோ நான் என்னோடய லைஃப்பில் நான் என்ன ஒரு மிஸ்டேக் பண்ணேன் அப்படிங்கிறத தான் நான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். அது எவ்வளோ அஃபெக்ட் பண்ணிச்சு அப்படிங்கிறத நீங்களும் தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த தப்பை நீங்கள் யாரும் செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. நார்மலாக நம்ம 3rd ட்ரைமஸ்டர்லலாம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் போது நிறைய இளநீ குடிக்க சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி எனக்கு கொஞ்சம் யூரினரி இன்ஃபெக்ஷன் இருந்த மாதிரி இருந்தது. அப்படின்னோடனே டாக்டர் நிறைய இளநீ நீங்கள் குடிங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் மார்னிங் நல்லா இளநீ 2 குடிச்சிட்டு எனக்கு ஈவினிங் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கொஞ்சம் ஹாட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி நான் ஒரு 5:30 அந்த டைமில் ஹெட் பாத் எடுத்துட்டேன். ஸோ ஹெட் பாத் எடுத்து எனக்கு 2 நாள் எதுவுமே கோல்டு பிடிச்ச மாதிரிலாம் இல்லை. நார்மலாக நம்ம குளிச்சிட்டா நம்மளுக்கு ஒன்றும் பண்ணாதில்ல, அந்த மாதிரி நான் ஈஸியாக எடுத்துட்டேன். ஸோ ஒரு 2 நாள் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு லைட்டாக காஃப் ஸ்டார்ட் ஆகிருந்தது. அது கூடவே கொஞ்சம் வீசிங் இருந்த மாதிரி இருந்தது. அப்படின்னோன்னா நாங்கள் கொஞ்சம் பயந்துட்டு உடனே அம்மா ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனாங்க. ஸோ அங்கே டாக்டர் செக் பண்ணிவிட்டு லங்ஸ்லலாம் எதுவுமே சளி இருந்த மாதிரி இல்லையே, பரவாயில்ல, நான் ஒரு டேப்லெட் கொடுக்குறேன், அதை மட்டும் நீங்கள் போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நானும் அதை நாங்கள் ஓகே அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து நாங்கள் வந்துட்டு நைட்டு பார்த்திங்கன்னா என்னால் தூங்கவே முடியல. எல்லோரும் நாங்கள் லேட்டாக தான் தூங்குவோம் வீட்டில். ஸோ எல்லோரும் பேசிவிட்டு அவங்க எல்லாம் தூங்க போயிட்டாங்க. எனக்கு நைட்டு பார்த்திங்க அப்படின்னா தூங்கவே முடியல. ஸோ நான் அம்மா வீட்டில் இருக்கிறதுனால எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு ப்ரீத் பண்ணுறதுக்கு. நான் தனியாக எங்கள் ரூமில் நான் படுத்திருந்தேன். யாரையுமே நான் கூப்பிடலை ஹெல்ப்புக்கு. நான் பண்ண ஒரு தப்பு என்னென்னா, நைட்டு ஆயிடுச்சு, யாரையாவது எழுப்புனாங்கன்னா அந்த டைமில் அவங்க பயந்துருவாங்க அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டில் நான் யாரையுமே எழுப்பலை. ரொம்ப நானே எனக்கு ப்ரீத் ப்ராப்ளமாக இருந்தோன்னே என் பொண்ணை பக்கத்தில் படுக்க வச்சுட்டு நானே ஆவி பிடிக்கிறது, அதுக்கப்புறம் பாலில் மிளகு போட்டு குடிக்கிறது, இப்படி எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒவ்வொன்றா நான் செஞ்சுட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் அந்த லெமன் கூட ஹனி ஊற்றி குடிக்க சொல்லுவாங்கள்ல ஹாட் வாட்டரில், அதெல்லாம் கூட நான் ட்ரை பண்ணி ஆவி பிடிச்சி பார்த்தேன். எல்லாம் பண்ணி பார்க்குறேன், எனக்கு ப்ரீத் பண்ணவே முடியல. ப்ரீத்திங் டிஃபிகல்ட் அந்த மாதிரி ஆகிடுச்சு. ரொம்ப ப்ரீத்திங் ப்ராப்ளம் ஆகிடுச்சு. என்னால் என்ன பண்ணுறதுனே தெரியல. அன்றைக்கி தான் பொங்கலுக்கு முந்தின நாள். ஸோ அன்றைக்கி என் ஹஸ்பண்ட் சென்னையிலேருந்து என்னை பார்க்குறதுக்காக இங்கே வர்றதுக்கு கிளம்பிட்டு இருந்தாங்க. ஸோ ஒரு ஏர்லி மார்னிங் ஆகிடுச்சு. 4 o'clockலாம் பார்த்திங்க அப்படின்னா நான் தூங்கவே இல்லை. நைட்டு ஃபுல்லாக அப்படி ஒழிச்சு தான் அங்கேயும் இங்கேயும் உருண்டுகிட்டே இருந்திருக்கேன். ஒரு 4:30க்கு என் ஹஸ்பண்ட் கிட்டே சொல்கிறேன், என்னால் ப்ரீத் பண்ண முடியல, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு. உடனே அவங்க சொல்கிறாங்க, நீ ஏன் அம்மா அப்பாட்ட சொல்லலை, நீ சொல்லு, உடனே போய் சொல்லு அப்படின்னா. இல்லை பயமாக இருக்குது, அவங்க பயந்துருவாங்க, நான் சொல்லலை அப்படின்னு. நீ சொல்கிறியா இல்லை நான் சொல்லட்டா அப்படின்னு அவங்க சொன்னோன்னே நான் கரெக்டாக வெளியில் போகவும் எங்கள் அப்பா 5 o'clockலாம் கீழே, அப்பா எப்போவுமே ஏர்லி மார்னிங் எழும்பிடுவாங்க, அம்மாவும் அப்பாவும். ஸோ ஃபஸ்ட்டு அப்பா எழும்பி வந்திருந்தாங்க. அப்பா கிட்ட நான் ஹாலில் போய் நிற்க கூட முடியல. நான் அப்படியே உட்காந்துட்டு அழுதுட்டேன், அப்பா என்னால் ப்ரீத் பண்ணவே முடியல அப்படின்ட்டு. அப்பா ரொம்ப பயந்து அம்மாவை போய் எழுப்பிட்டு வந்தாங்க, பொண்ணு ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கா அப்படின்னு. உடனே 2 பேர் பயந்து, வாமா ஃபஸ்ட் நம்ம ஹாஸ்பிட்டல் போயிடலாம் அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனாங்க. கூப்பிட்டு போய் அங்கே போனதுக்கப்புறம் எனக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போட்டாங்க. பாப்பாவோட ஹார்ட் பீட்லாம் பார்த்தாங்க, நல்லா இருந்துச்சு. ஸோ நீங்கள் வீட்டுக்கு போங்க, ஒன்றும் பண்ணாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. வீட்டுக்கும் வந்துட்டேன். ஒரு அம்மா சொன்னாங்க, நீ ஒரு 10 நிமிஷமாக தூங்குமா, அப்போ தான் உனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு. ஸோ ஒரு 10 நிமிஷம் தான் நான் கரெக்டாக தூங்கியிருப்பேன். அதுக்கப்புறமா எனக்கு தூங்க முடியல, ரொம்ப வேர்த்துட்டு ஒரு மாதிரி வந்துச்சு. அம்மா ஒரு ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க டீச்சராக. ஸோ அம்மா ஸ்கூலுக்கு கிளம்பிகிட்ருக்காங்க. நான் திரும்பி எழும்பி அழுதுட்டு போய் சொல்கிறேன், அம்மா நீங்கள் இன்றைக்கி கண்டிப்பாக ஸ்கூலுக்கு போகணுமா, என்னால் முடியல, நீங்கள் ஸ்கூலுக்கு போகாதீங்க, திரும்பி ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு. அப்புறம் அம்மா ரொம்ப பயந்து எங்கள் அம்மாவும் எங்கள் அண்ணியும் என்னை உடனே ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனாங்க திரும்ப மார்னிங். ஸோ டாக்டர்கிட்ட அங்கே செக் பண்ணும்போது டாக்டர் எல்லாம் பார்க்கும்போது எல்லாமே பிபிலாம் ரொம்ப ஹை ஆகிடுச்சு.
ஆக்ஸிஜன் லெவல் 83க்கு வந்துருச்சு. ஸோ அவங்க வந்து ஆக்ஸிஜன் சப்போர்ட்டில் உடனே நீங்கள் இதில் வந்து அட்மிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அட்மிட் பண்ணிவிட்டு 2, 3 டாக்டர்ஸ் வந்து பார்த்தாங்க. அவங்க வந்து சொல்லிட்டாங்க, இதுக்கு மேலே இங்கே வைக்க வேணாம். ஏன்னா வயிற்றில் வந்து 8 மாத குழந்தை இருக்குது. நம்ம ட்ரீட்மெண்ட் வந்து எடுக்கணும் அப்படின்னா பெரிய ஹாஸ்பிட்டல் தான் போகணும், நீங்கள் திருநெல்வேலிக்கு போயிருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ உடனே வந்து ஆம்புலன்ஸ் சப்போர்ட்டில் தான் எனக்கு வந்து ஆக்சிஜன் சப்போர்ட்டில் என்னைய வந்து அனுப்பியிருந்தாங்க அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து. ஸோ அங்கே போனோன்னா அந்த ஹாஸ்பிட்டல் என்னென்னா ஃபஸ்ட்டு கோவிட் டெஸ்ட் எடுப்போம், நாங்கள் கோவிட் டெஸ்ட் எடுத்துகிட்டு தான் அதுக்கடுத்து எந்த ட்ரீட்மெண்ட்னாலும் எடுப்போம் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. ஸோ போய் அங்கே பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து இந்த ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி ஒரு அந்த கோவிட் பேஷண்ட்ஸ்லாம் அங்கே இருக்கிற மாதிரியான ஒரு ரூமில் தான் வந்து என்னைய வந்து அட்மிட் பண்ணியிருந்தாங்க. அன்றைக்கி பார்த்து அங்கே யாருமே இல்லை, நான் மட்டும் தான் அந்த ஹாஸ்பிட்டலில் இருந்தேன். ஸோ அங்கே போய் கோவிட் டெஸ்ட் எடுத்து அது எனக்கு நெகட்டிவ்னு வந்ததுக்கப்புறம் தான் அடுத்து என்னை ரூமுக்கு அனுப்புகிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாலே அந்த ஹாஸ்பிட்டலில் எனக்கான ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் எடுத்தாங்க. அந்த பேபியை வந்து அஃபெக்ட் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி அதுக்கான இன்ஜெக்ஷன்ஸ் ஃபஸ்ட்டு போட்டாங்க. பார்த்தீங்க அப்படின்னா என்னோடது எல்லாமே வந்து எனக்கு நார்மல் கோல்டு மாதிரி தான் இருந்துச்சு. பட் எனக்கு கோவிட் வந்து நெகட்டிவ்னு வந்திருந்தாலும் அதோட கோவிட்டோட இம்பேக்ட் தான் என்னை வந்து தாக்கியிருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ வந்து நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா ப்ளீஸ் தயவு செஞ்சு கோவிட் வேக்சின் வந்து போட்டுக்கோங்க. நான் வந்து ஒவ்வொரு தடவையும் நான் வந்து கோவிட் வேக்சின் போடும்போது ஏதாவது ஒரு இதனால நான் வந்து வேக்சின் போடாமல் அவாய்ட் பண்ணிட்டேன். ஸோ வந்து டாக்டர் வந்து ஃபஸ்ட்டு சொன்னதே அதுதான், நீ வந்து கோவிட் வேக்சின் போட்டிருந்தானா உன்னை வந்து இந்த அளவுக்கு அஃபெக்ட் பண்ணியிருக்காது, உனக்கு வந்து நெகட்டிவாக இருந்தாலும் உன்னோட இம்பேக்ட் வந்து அந்த கோவிட்டோட இம்பேக்ட் வந்து உன்னை வந்து தாக்கியிருக்கு, அதனால தான் நீ வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டுட்ட அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஸோ அந்த டைமில் டாக்டர் சொன்னாங்க, நீ வந்து நெகட்டிவ் வந்திருந்துச்சு, பாசிட்டிவாக வந்திருந்தால் இப்போ உன்னோட நிலமை என்னன்னு பாரு. ஏன்னா நம்ம வந்து ஒரு தனியாக ஒரு இடத்துல ஐசோலேஷனில் வச்சுருவாங்க. குழந்தைக்கான ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம், அது வந்து குழந்தை வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆகும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 நாள் வந்து எனக்கு ஆக்சிஜன் சப்போர்ட்டில் வந்து அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து என்னை வந்து வச்சு பார்த்துட்டே இருந்தாங்க. ஸோ நல்லா வந்து கேரிங்காக வந்து பார்த்து 24 ஹவர்ஸ் வந்து பேபியே வந்து என்னையும் வந்து செக் பண்ணிகிட்டே இருந்தாங்க. 2 நாள் வந்து நான் ஆக்சிஜன் சப்போர்ட்டில் இருந்தேன். அதுக்கப்புறம் அதை வந்து எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்கேன் பண்ணும்போது அந்த ப்ரீத்திங் ப்ராப்ளத்தினால சர்வீஸ் வந்து ஓப்பன் ஆகிடுச்சு அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ சர்வீஸ் வந்து ஓப்பன் ஆனதுனால ஃபுல்லாக இப்போ வந்து கம்ப்ளீட் பெட் ரெஸ்ட்டில் வந்து இருக்க சொல்லியிருக்காங்க. அதனால் நான் வந்து இப்போ வந்து பெட் ரெஸ்ட்டில் தான் வந்து இருக்கேன். ஸோ வந்து இன்னும் ஒரு 36 வீக்ஸ் வரைக்கும் தான் நம்ம வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து குழந்தைய எடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. இப்போ பேபி நானும் நல்லா இருக்கும். பட் நான் இப்போ உயிரோடு இருக்கேன், நான் வந்து இந்த ப்ரீத் பண்ணுறதுக்கு காரணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கடவுளும் எங்கள் அம்மா அப்பா என்னோடய ஃபேமிலி தான் நான் வந்து சொல்லணும். ஏன்னா ஒவ்வொருவரும் நான் கஷ்டப்பட்டு இருக்கும்போது உடனே அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து ரொம்ப மணி மைண்டடாக இருப்பாங்க, பட் ரொம்ப கேரிங்காக இருப்பாங்க. ஸோ அவங்க அதெல்லாம் வந்து பொருட்படுத்தாமல் என்னையும் குழந்தையும் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம ஃபேமிலியில் வந்து ரொம்ப வந்து எஃபெக்ட் எடுத்தாங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா லைஃப்பில் மரணம் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அதை கொண்டு நான் பக்கத்தில் போய் பார்த்துட்டு வந்த மாதிரி இருந்துச்சு. ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா ஃபஸ்ட்டு ஒரு குழந்த, ஒரு பாப்பா இருக்கா, அவளோட மூஞ்சி தான் எனக்கு வந்து வந்துகிட்டே இருந்தது. எனக்கு ப்ரீத்திங் ப்ராப்ளம் இருக்கும்போது எனக்கு வந்து ஆக்சிஜன் லெவல் வந்து கரெக்டாகவே வரவே இல்லை. அந்த லெவல் வந்து நம்மளுக்கு 98க்கு மேலே வரணும். ஸோ எனக்கு அது வந்து ரொம்ப டிலே ஆச்சு. பட் காட் கிரேஸ் நான் இப்போ வந்து உயிரோடு இருக்கேன், நல்லபடியாக இருக்கேன் அப்படின்னா. ஸோ எனக்காகவும் என் குழந்தைக்காகவும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஒரு ரீசனுக்காக தான் நான் வந்து வீடியோ போடாமே இருந்திருந்தேன். ஸோ நீங்கள் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, ப்ளீஸ் கோவிட் வேக்சின் வந்து கண்டிப்பாக போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. கோவிட் வேக்சின் வந்து போடாமல் இருக்காதீங்க, நீங்கள் வந்து அதை போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கும் வயிற்றில் இருக்க குழந்தைக்கும் அது ரொம்ப ரொம்ப சேஃப். இப்போ இருக்கிற டைமில் வந்து அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ ப்ளீஸ் எல்லோரும் வேக்சின்